இருமுனா யூரின் லீக் ஆகுது, தும்முனா யூரின் லீக் ஆகுது. இந்த மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதுக்கான இது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னாக்கா, இது நம்ம இரும்பும் பொழுதும் தும்பும் பொழுதும் நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய லங்ஸ் எனர்ஜி காற்றோட்டம் போயிட்டு நம்மளுக்கு அப்படியே பிரஷர் கீழே அது மூலியமா லீக் ஆகக்கூடியதுதான். இதுக்கு நம்மளோட அப்டாமன் பிரஷரும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, ஈஸியா விஷயம் நம்ம மிளகும் நம்மளோட நெருஞ்சிருந்தோம் இது ரெண்டுத்தையும் நம்ம எடுத்துக்கும் போது ஒவ்வொருத்தரோட உடல் தன்மைக்கு ஏத்த மாதிரி இதை நான் கொடுத்திருக்கேன். அவங்க நிறைய பேர் பலன் பெற்றிருக்காங்க. அதை தான் நான் உங்களுக்கு பிரிஸ்கிரைப் பண்றேன். இது உங்க உடல் தன்மைக்கு ஏத்த மாதிரி இந்த மிளகையும் நெருஞ்சி மல்லியும் பயன்படுத்துனீங்க அப்படின்னாக்கா உங்க உடம்புல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை நீங்கிட்டு இந்த காற்றோட்டம் சுத்திகரிப்பு ஏற்பட்டு அதனால அங்க இருக்கக்கூடிய பிரஷர் அப்டாமன் பிரஷர் ரெகுலேட் பண்ணும். ரெகுலேட் பண்ணும்போது இந்த தும்முனாலும் இருமுனாலும் யூரின் லீக் ஆகிறத கண்ட்ரோல் பண்ண முடியுங்க.